வணக்கம். அழியாத காவியமாய் தமிழர் மனங்களில் வாழும் அன்னை பூபதி அம்மாவின் நினைவுகள் சுமந்து வருகின்றது இக்கவிதை. வாளும் வேலும் வழி வழியாய் தாங்கிய மட்டு நகர் மணிநீர் சோலையில் மரக்குடியில் பிறந்த அறநிறை அன்னையே, போரின் நிழல் படர்ந்த பூமி தன்னில் அயற்படை அரண் சூழ்ந்து துயர்கடல் ஆழ்த்திட, போரின் நிழல் படர்ந்த பூமி தன்னில் அயற்படை அரண் சூழ்ந்து துயர்கடல் ஆழ்த்திட, மழை பெய்யாத வானம் போல் மக்கள் மனங்கள் வறண்டு கிடந்த வேளையில் தாயின் மனத்துயர் துன்பம் பெருகி ஆதிக்கத்தை அளிக்க அமைதியாய் களம் கண்டார் அன்னை பூபதி. ஆதிக்கத்தை அளிக்க அமைதியாய் களம் கண்டார் அன்னை பூபதி. அறமே ஆயுதமாய் அறிவொளி ஏந்தி தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் அடிவழி ஒற்றி தாயகத் தாயும் திண்ணமாய் நின்றாள். அறமே ஆயுதமாய் அறிவொளி ஏந்தி தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் அடிவழி ஒற்றி தாயகத் தாயும் திண்ணமாய் நின்றார் ஈழ மண்ணுக்கும் மக்களுக்குமாய். உண்ணா நோம்பில் உயிர்ச்சுடர் ஏந்தி பெண்களின் பெருவழி பேரிட நின்று ஈழத்து மண்ணுக்காய் இன்னுயிர் ஈர்த்தார். ஈழத்து மண்ணுக்காய் இன்னுயிர் ஈர்த்தார். மலரொன்று வாடியது போல் மண்ணுலகில் சாய்ந்தாயே, மாண்புமிக்க தமிழருக்காய் மறப்போமா உன் அறப்போரை, மறப்போமா உன் அறப்போரை. காற்றும் கண்ணீர் சுமந்து காலம் கூட நின்று பார்த்த காவிய தியாகம் நீ அம்மா. காற்றும் கண்ணீர் சுமந்து காலம் கூட நின்று பார்த்த காவிய தியாகம் நீ அம்மா. உரிமை மீட்க உயிரை கொடுத்த உயரிய உயிரே, தமிழர்களின் வீரத்தின் தலையாய அடையாளமே, வணங்குகின்றோம் உன் வீரத்தை. நன்றி.